Hi friends, good morning. இந்த வீடியோவில் நம்ம ஃபெஸ்டிவல் டைம் இல்லை ஃபங்க்ஷன் டைம்லலாம் ஃப்ளவர்ஸ்லாம் வாங்கி எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். இது நான் வரலக்ஷ்மிக்கு ஸ்டோர் பண்ணது. கண்டெய்னரில் அடியில் நல்லா நியூஸ் பேப்பர், அதுக்கு மேலே நல்லா டிஷ்யூ வச்சு நம்ம வாங்கின ஃப்ளவர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நல்லா அமுக்காமல் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி வச்சு மேலேயும் வந்து டிஷ்யூ வச்சு நல்லா இப்படி கவர் பண்ணிடுங்க. நியூஸ் பேப்பர்லேயே கூட பண்ணலாம். இல்லை எங்ககிட்ட நிறையா ஃப்ளவர்ஸ் உதிரிப்பூ நிறையா இருக்குன்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்லேயே நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 கவராக போட்டு நல்லா பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. 1 வீக் அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து நான் தலைக்கு வைக்கிறதுக்காக கட்டினது. அன்னைக்கு வரலக்ஷ்மி அன்னைக்கு அதுதான் வச்சுருந்தேன். இது சாமிக்காக நான் வந்து கோர்த்தது. அது வந்து சாமிக்கு அன்னைக்கு வச்சுருந்தது, அப்படியே ஒயிட்டாக இருந்தது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஃபெஸ்டிவலுக்கு ட்ரை பண்ணுங்கள்.